எண்ணங்கள் மட்டும்தான் இவருடையது. இவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வர்றது தான் ஐயாவுடைய வேலை. இன்னைக்கு வந்து நாங்கள் சைக்கிளிங் போகிறோம். இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது. இது ஒரு பிரேக். இப்போ பார்க்கும்போது ஒருத்தர் சல்லுன்னு வேகமாக போயிட்டு இருக்காரு. எங்களுக்கு செல்ஃப் பேலன்ஸ் ஒன் வீல் ஹோவர் போர்டுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு நிறைய மலர்கள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரக்குன்ற ஒரு விலங்கு இங்கே அப்பப்போ வரும். கிட்டத்தட்ட நம்ம ஊர் நரி மாதிரி தான் இருக்கும். அது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணுறது, சைக்கிளிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, ரொம்ப உடலை வருத்தியெல்லாம் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வணக்கம் தமிழ் உறவுகளே. இன்றைக்கி வந்து நாங்கள் சைக்கிளிங் போகிறோம். நாங்கள் தென்கொரியாவில் இருக்கிறோம். ஸோ பொதுவாக எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான இருக்கும். எல்லாம் நாங்களாம் ரிசர்ச்சர். இப்போ நான் பேராசிரியர் இருக்கிறேன். இவர் டாக்டர் பாலமுரளிகிருஷ்ணன். இவர் என்னுடைய மாணவர். வேல்டெக் பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டில் என்னுடைய மாணவராக இருந்தார். இப்போ இவர் இப்போ இங்கே வந்து பிஹெச்டி பண்ணுறாரு குங்குக் யூனிவர்சிட்டியில். இவர் இப்போ தற்போது இவர் ஒரு ஆராய்ச்சி பேராசிரியர் தான் வந்திருக்கிறாரு. இப்போ நாங்கள் வந்து சைக்கிளிங் போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டரா? சரிப்பா. இதில் எனக்கு வந்து நான் இன்றைக்கி தான் புதுசு. நான் இன்றைக்கி தான் ஆரம்பிக்கிறேன். இதில் இவர் சீனியர் பார்க்கும்போது டாக்டர் பாலமுரளிகிருஷ்ணன். அவர் கிட்டத்தட்ட பல 1000 கிலோமீட்டர் என்னென்ன சொல்கிறான் பாருங்க. 1000 கிலோமீட்டர். இன்றைக்கி எங்களை அவர் தான் கைட் பண்ணுவார். ஓகே, பார்க்கலாம். இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் பல்கலைக்கழகத்திலேருந்து நாங்கள் சைக்கிளிங் போகிற இடத்த நோக்கி நாங்கள் கிளம்பிட்டுருக்குறோம். இது வந்து சாலை மார்க்கம். இது ரொம்ப எப்போதுமே பிஸியாக இருக்கும், ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அடுத்தது நம்ம என்னென்னலாம் சைக்கிள் கிளம்புறதுக்கு முன்னாடி என்னென்ன பாதுகாப்பான விஷயம்லாம் நம்ம பார்க்கணுன்றது இருக்கணும். முதல் விஷயம் வந்து ரூட் பிளான். எங்கே கிளம்புறோம், எங்கே போய் சேர்றோம், திரும்பி அங்கேருந்து எப்படி கிளம்பணும், வரணும், ரிட்டர்ன் வரணும், அதை வந்து தெளிவான ஒரு இந்த பயண திட்டம் இருக்கணும். அந்த ரூட் பிளான் இருக்கணும். இப்போ நிறையா சாஃப்ட்வேர்ஸ், அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்துடுச்சு. அந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ் நிறைய வந்துருக்கு. இது என்னுடைய நண்பர் உபயோகித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம். எங்களுடைய பல்கலைக்கழகம் நாங்கள் ரீச் பண்ணுற இடம் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர். அங்கேருந்து திருப்பி ரிட்டர்னு. ஸோ இது வந்து தெளிவான ஒரு பாதையாக இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் சைக்கிளிங்கில் நம்மளுடைய பாதுகாப்பு. ஹெல்மெட்டு கட்டாயமாக அணியணும். அடுத்தது உடம்புக்கு ஏற்றாறு போல் நல்ல உடை, தரமான உடை இருக்கணும். அப்புறம் ஷூஸ் முக்கியமானது. ஏன்னா நம்ம சைக்கிள்லேருந்து இல்லை எதனா வண்டியிலேருந்து கீழே விழுந்தோன்னா முதல்ல அடிபடுற இடம் வந்து கால் பகுதியும் தலைப்பகுதியும் தான். ஸோ அதனால் நம்ம வந்து தரமான ஒரு ஷூஸும் ஹெல்மெட்டும் போட்டிங்கன்னா அந்த விபத்துலேருந்து தப்பிக்கலாம். ஏத்தத்துல இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? பேசாம வாயா, அண்ணன் மாதிரி தளராம நங்கு நடந்து வா. யாராவது முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? இப்போ பாருங்க, இப்போ பார்க்கும்போது ஒருத்தர் சல்லுன்னு வேகமாக போயிட்டு இருக்கிறாரு பாருங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சைக்கிள் மாதிரி தான். அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் செல்ஃப் பேலன்ஸ் ஒன் வீல் ஹோவர் போர்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மின்சாரத்தில் பயணிக்குது. நம்ம உடம்ப பேலன்ஸ் எந்த அளவுக்கு பேலன்ஸாக வச்சுருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி போகும். இப்போ தனியாக போகிறவங்களுக்கு என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, கூட 2 பேர் 3 பேர் போகலாம். தனியாக போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அது வந்து பிரச்சனை வந்துடும். அடுத்தது நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பாதை, கரெக்டான பாதை எதுனா, காட்டு பகுதியாக இருக்கணுமா, இல்லை மலைப்பகுதியாக இருக்கணுமா, இல்லை வந்து கிராமப்புறங்களாக இருக்கணுமா, இல்லை வந்து சிட்டிஸ் நகரம் பகுதியாக இருக்கணுமா, அதை நீங்கள் தெளிவான ஒரு தேர்ந்தெடுத்தணும் எந்த இடத்துல நீங்கள் போகிறீங்கன்ட்டு. இப்போ ஒரு 20 கிலோமீட்டர் வந்துருப்போமா? 19 பரவாயில்ல. A few moments later. செம்ம டயர்டா இருக்கு எனக்கு. சோழமுத்தா போச்சா? எல்லாரும் தலை சுத்துது. சுகர் வாட்டர் மாமிட உடம்பு இருக்கு. நைட் சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டால பழைய சோறு சாப்பிட்டு அதான் டயர்டு. பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
இவங்களும் ரொம்ப ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. எந்திரிங்க எந்திரிங்க முத நாளே எந்திரி காலெல்லாம் வலிக்குதுடா. லெஃப்ட் கால் சைடு வாங்குதே. ஒரு 1/2 மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம். இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது. இது ஒரு பிரேக். இது ஆறு கிடையாது, ஒரு கிளை நதி. அந்த கிளை நதியில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வீடுகள் இருக்குது, கட்டடங்கள் இருக்குது, அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்குது. ஆனால் அங்கேருந்து தண்ணி இங்கே வருது, இந்த நதியில் கலக்குது. ஆனால் இந்த தண்ணி எல்லாமே ட்ரீட்டட் பிளான்ட்ஸ், அதாவது தண்ணியை வந்து சுத்திகரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த நதிக்கு வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ சுத்தமாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இந்த நதியில் நிறைய மீன்கள் இருக்குது. இப்போ நாங்கள் மறுபடியும் கிளம்பிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 15 கிலோமீட்டர் வந்துட்டோம். சைக்கிள் ஓட்டத்தால் நிறைய உடலுக்கு நிறைய நன்மை இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா சைக்கிளிங் பண்ணுறதுனால நம்மளோட மனசுக்கும் உடம்புக்கும் நல்ல ஒரு பலத்தை தருது. ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி ஃபிட். இது வந்து சைக்கிள் வந்து அனைத்து தரப்பட்ட வயதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில ஆய்வு என்ன சொல்லுதுன்னா சைக்கிள் போகிறவங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா சைக்கிளிங் போகிறதுனால ரத்த ஓட்டம் வந்து மூளைக்கு செல்லுது, அதனால மைண்ட் வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இது இருக்கு. அப்புறம் ஒர்க் அவுட்ஸ் நிறைய பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்மளுடைய இளைஞர்கள் வந்து ஜிம்முக்கு போவாங்க. அப்போ எக்ஸசைஸ் பண்ணும்போது பெரும்பாலும் மேல் பகுதியை தான் வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெரிய பெரிய ஆர்ம்ஸ் இருக்கணும்னு பார்ப்பாங்க, இல்லை ஷோல்டர் இருக்கணும், செஸ்ட் இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் யாருமே இடுப்பு கீழே யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்போ சைக்கிளிங் பண்ணுறதுனால இடுப்பு கீழே உள்ள பகுதியை வந்து நல்லா பலப்படுத்தும். முட்டியை, கால் மூட்டு, அதுக்கப்புறம் கால் தசைகள், அதெல்லாம் ரொம்ப பலப்படும். இதில் இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து தூங்குறதுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ சைக்கிள் பண்ணுறதுனால அவங்களுடைய தூக்கம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். சைக்கிளிங் போய் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப சோர்வாக இருக்கும், நல்லா தூங்கிடுவாங்க. அடுத்தது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகப்படுத்தும். நிறைய கொரிய மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதனால தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வயது ரொம்ப அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் 80 வயசுக்கு மேலே நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே இப்போ நீங்கள் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 70+, 70 வயசுக்கு மேலே தான் இருப்பாங்க. அவங்க எவ்வளோ ஆரோக்கியமாக திட்டத்தட்டமாக இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்க, ரொம்ப அழகான ஒரு நிறைய மலர்கள் இருக்குது. இங்கே மரங்கள் நிறைய இருக்குது. அதிகமாக மரங்கள் ரொம்ப பச்சை பசேர்னு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரக்குன்ற ஒரு விலங்கு இங்கே அப்பப்போ வரும். கிட்டத்தட்ட நம்ம ஊர் கிட்ட நரி மாதிரி தான் இருக்கும் அது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய காய்கறிகள் இருக்குது. இந்த காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா ஆற்றிலிருந்து தண்ணி எடுத்து அது மூலமாக வளர்க்குறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு சொட்டு நீர் பாசனம் அந்த முறையில் தான் வந்து நிறைய காய்கறிகள் எல்லாம் இங்கே மிளகா இருக்குது, அது கத்திரிக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கேபேஜ், இந்த முட்டைக்கோசு, இது போன்ற நிறைய காய்கறிலாம் இருக்குது. ஆனால் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது, அது பக்கத்துலேயே வந்து 8 வழிச்சாலை அது போன்ற ஒரு சாலை வசதி இருக்குது. பக்கத்தில் ஒரு சிறு ஆறு இருக்குது. அப்புறம் பாருங்கள் ஒரு மலைகள், இது வந்து நல்லா இருக்குது. இது தடவையாக சைக்கிளிங் வந்தேன் நண்பர்களோட. ஆரம்பத்தில் ரொம்ப கடினமாக இருந்தது. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. உடம்பு நல்லா அப்படியே ஸ்டிஃப் ஆகிடுச்சு. எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பார்த்தியா, நல்லா ஸ்டிஃப் ஆகிடுச்சு. பாருங்க ரோஸ் கார்டன் பாருங்க, நிறையா ஃபுல்லாக ஆறு.
ஆற்று சைடு ஆறு சைடு ஃபுல்லாக ஆறு எல்லாம் இந்த ரோஜாப்பூ செடி, நிறைய காய்கறி செடி. அது பார்க்கவே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, நிறைய வண்ணம் நிறைய கலராக இருக்குது. ஒரு மனசு வந்து ரொம்ப ஒரு மன அழுத்தம் எது இருந்தாலும் ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ பக்கத்துலேயே ஹைவே ஹைவே இருக்குது. இங்கே சைக்கிள் போகிறோம், சைக்கிள் போகலாம், நடந்து போகலாம். பக்கத்தில் ஆறு, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஹைவே இருக்குது. டாக்டர் பாலா இவர் தான் சீனியர் சைக்கிளிங்கு. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் கூப்பிட்டு வந்துட்டாங்க? 30 கிலோமீட்டர். நம்ம ஒரு படம் பார்ப்போம்ல, 2 கிலோமீட்டர்ன்ட்டு. ஆனால் 2 கிலோமீட்டர்னா 2 கிலோமீட்டர் விட்டு 30 கிலோமீட்டர் கூப்பிட்டு வந்துட்டாங்க. அது ஆரம்பத்தில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் போக போக அந்த வழி நல்லாயிருக்கு. இயற்கையை ரசிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணோம், நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அதனால் எப்போவுமே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணுறது, சைக்கிளிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது. ரொம்ப உடலை வருத்தியெல்லாம் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கோம். முக்கியமான விஷயம் வந்து இப்போ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது. நாங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறோம். எதுக்கு நாங்கள் இதை சொல்ல வரோன்னா, பெரும்பாலும் நம்ம எல்லாமே நினைப்போம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப அப்படியே ரொம்ப ஜாலியாக இருக்கும்ன்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஜாலியாலாம் இருக்கணும், தனியாக இருப்போம். பார்க்க அப்படி தான் இருக்கும், ஆனால் தனியாக இருப்போம். அது ஆரம்பத்தில் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு பெரிய பில்டிங்கு, ஒரு புது ஊர், புது சாப்பாடு, புது கல்ச்சரு, அது எல்லாமே ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போகும்போது ஒரு தனிமையாக ஒரு மாதிரி பயங்கர மன அழுத்தமாக இருக்கும். அந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்கு தான் எங்களுக்கு இது போல் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எடுப்போம். அடுத்தது வந்து நாங்கள் வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி. இப்போ இவர் எங்கள் யூனிவர்சிட்டி தான் இருக்கிறாரு. இன்னும் 2 பேர் பார்த்தீங்க, என்னோடய மாணவர்கள் இன்னும் 2 பேர். அவங்க எல்லாம் வந்து வெவ்வேறு பல்கலைக்கழகத்தில் இருக்கிறாங்க, வேறு இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் இப்போ ஒன்று கூடுறதுக்கு ஒரு இடமா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு மலையேற்றம் போகலான்னு. அடுத்தது மலை. அடுத்தது ஒரு பிளான் வச்சுருக்கோம். மலை எத்தனை கிலோமீட்டர் பாது ஹைட்டு? சும்மா 4 கிலோமீட்டர். ஒரு மலை ஏற போகிறோம், பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ எங்களோட சைக்கிள் பயணம் முடிஞ்சிடுச்சு. ரொம்ப சோர்வாக இருக்குது. இப்போ எங்கள் கல்லூரியை நோக்கி போயிட்டுருக்குறோம். இங்கே ஒரு காஃபி ஷாப் வந்தோம், இங்கே காஃபி குடிக்கிறதுக்கு. இன்னைக்கு பொழுது இவங்க கூட தானா?